ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃபெரோஸ் கான் சேனல். இனி நான் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, தூதுவளை சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தூதுவளை சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: தூதுவளை, புதினா, கடலப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, 2 சின்ன வெங்காயம், ஒரு எலுமிச்சை சைஸு புளி. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றி தாளிக்கலாம். சூடாயிட்டதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய், புளி அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்புறமா தூதுவளையும் புதினாவும் நல்லா கழுவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதக்கி விட்டதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைச்சிக்கணும். அவ்வளோதான். அப்புறம் தேவையான உப்பு. இப்போ நம்ம தாளிச்சு வச்சதை அரைச்சிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம போய் தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிக்கிறதுக்கு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆஃப் பண்ண அப்புறம் தண்ணி நல்லா வதங்கிட்டுக்கப்புறம் நம்ம சட்னி தயாராகிடும். வாங்க சட்னி எப்படி தயாராகிடுச்சு பார்க்கலாம். நம்ம தூதுவளை சட்னி தயாராகிடுச்சு. இது சளி, இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கு வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.